லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இரண்டாம் ஈத்து பெண் கன்று மாடு வந்து இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வாங்கிக்கோங்க. வாங்க மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து பெண் கன்று மாடு பல் சேர்ந்து புதுவாய் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. 6 பல்ல தான் வந்து தலை ஈத்து போட்டுச்சு. இப்போ போட்டிருக்கிறது தான் வந்து 2வது ஈத்து. இன்றைக்கி காலையில் தான் பெண் கன்று போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மாடும் கன்றும் ரெண்டுமே வந்து சுழி சுத்தம் தான். நல்ல ஹைட்டு வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல போன் வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. தலையீத்துக்கு இந்த மாடு 16 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு 2 லிட்டர் சேர்த்து ஒரு 18 லிட்டர் கறவை திறன் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்கிறாங்க. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி கிட்ட சஞ்சய் என்பவர்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. எப்போவுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து கொடுத்துட்ருப்பாரு. நல்ல பெருங்கூட்டு வர்க்கமான மாட்டை கொடுத்துட்ருப்பாரு. இன்னும் 10-15 மாடு அவங்கள்ட்ட விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு இல்லைனாலும் எந்த மாடு பிடிச்சிருந்துச்சுனாலும் அவங்கள்ட்ட கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த மாடும் நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு, அதிகப்படியான கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாகவும் இருக்குது. பாலில் வந்து ஃபேட்டஸ் என்எஃப் கண்டென்ட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. பெண் கன்றையும் பார்த்துக்கங்க. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 18 லிட்டர் கறவை திறன் கேரண்டி கொடுக்குறேன். ஆல் ஓவர் த தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளரும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்றைக்கி வாங்கிட்டால் கூட இன்னொரு 4-5 ஈத்துக்கு இந்த மாட்டை வச்சு பயன்படுத்திக்க முடியும். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து உடனே கால் பண்ணி பேசி விலையெல்லாம் கேட்டு அனுசரித்து மாட்டை வந்து வாங்கிக்கங்க. இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் பத்தலைனாலும் விற்பனையாளரை கான்டாக்ட் பண்ணும்போது அவங்கக்கிட்டையும் ஃபுல் டீட்டெயில்ஸையும் கேட்டு தெரிஞ்சு மாட்டை வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. 77,000 அப்படின்றது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை அனுசரித்து தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து சஞ்சய் என்பவர்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. டெலிவரி அவைலபிள். பெண் கன்றோட மாடு வந்து விற்பனைக்கு இருக்குது. ரெடி கறவையில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் கால் பண்ணி பேசி மாட்டை வாங்கிக்கோங்க. இது போன்ற அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.